ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாக்கெட் கம்ப்யூட்டர்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டேரெக்டாக நம்ம கஸ்டமரோட ப்ளேஸ்க்கு வந்துட்டோம். ஸோ ஒரு இன்ஸ்டாலேஷன் கூப்பிட்ருந்தாங்க, சிஸ்டம் அப்கிரேட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. எஸ்எஸ்டி போட்டு அப்கிரேட் பண்ணியிருக்கோம். லெக்ஸர்ன்ற ப்ராண்டில் 240. ஸோ ஓஎஸ் அங்கே ரன் ஆகிட்டுருக்கு. இவங்ககிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆசூஸில் மதர் போர்டு 81 மதர் போர்டு. ஸோ இன்டெல் ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இந்த மாதிரி ஏதாவது சிஸ்டம் அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.